ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு பட்டர்வீல் சேனல். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கேக்கு தான் பார்க்க போகிறோம். ஸோ பர்த்டே இல்லை எந்த ஒரு ஈவெண்ட்னாலும் நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது பார்த்திங்கன்னா பிளாக் ஃபாரஸ்ட் கேக். ஸோ பேக்கரியில் எந்த அளவுக்கு நம்ம பிளாக் ஃபாரஸ்ட் கேக் டேஸ்ட்டாக இருக்குமோ அதே டேஸ்ட்டு அதை விட டேஸ்ட்டாக நம்ம வீட்லேயே பண்ணலாம். ஸோ நான் இதில் ஆட் பண்ணுற ரெசிபீஸ் பின்ன குவான்டிட்டிஸும் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். வீட்லேயே நீங்கள் அந்த டேஸ்ட் பண்ணலாம். ஸோ வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். பிளாக் ஃபாரஸ்ட் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி என் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஸோ ப்ளீஸ் வாங்க போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு கேக்கோட க்ரீம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா விப்பிங் க்ரீம் ரெடிமேடாக நம்ம ரிச் பிராண்ட் எடுத்திருக்கேன் நான். அது பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். அது வந்து நல்லா கோல்டாக இருக்கிற மாதிரி ஒரு 2 கப்ஸ் எடுத்துப்பாங்க. பவுல் பார்த்திங்கன்னா ட்ரையாக இருக்கணும். அது மாதிரி இந்த எலக்ட்ரிக் பீட்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கணும். அதில் எந்த ஒரு மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்கக்கூடாது. ஸோ அது பீட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பவுடர் சுகர் ப்ளஸ் 1 டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் போட்டு நல்லா ஒரு பீட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஒரு 5 மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா இந்த க்ரீம் கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ பாருங்கள், நல்லா பீட் பண்ணுங்கள். இது எலக்ட்ரிக் பீட் இல்லைனா நார்மல் நீங்கள் விஸ்க் வச்சு கூட நீங்கள் பீட் பண்ணலாம். பட் அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். மேக்ஸிமம் ஒரு 15 to 20 மினிட்ஸ் ஆகலாம். இது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 5 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா இதுதான் ரைட் கன்சிஸ்டன்சி. ஸோ இது பார்த்திங்கன்னா பவுலில் தலைகீழ கந்துனா கூட பார்த்திங்கன்னா கொட்டாது. பாருங்கள். ஸோ இதுதான் ரைட் கன்சிஸ்டன்சி. ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம கேக் பேட்டர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு 3 முட்டை எடுத்துக்கோங்க. அது வந்து நார்மல் டெம்பரேச்சராக இருக்கணும், கோல்டாக இருக்கக்கூடாது. ஸோ ஃப்ரிட்ஜில் இருந்தால் எடுத்து வெளியில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பவுடர் சுகர், 1 டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் அதை போட்டு நல்லா பீட் பண்ணுங்கள். ஏன்னா வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா அந்த முட்டையோட ஸ்மெல்லு போகிறதுக்காக. நல்லா பீட் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ஒரு க்ரீம் எல்லோ கலர் போய் பேல் கலர், பாருங்கள் பேல் கலர் ஆகிடுச்சிங்களா, நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ அது வந்தோடனே நம்ம வந்து 1 ஸ்பூன் லெமன், ஃப்ரெஷ் லெமன் இருக்குங்களா, அதை ஆட் பண்ணுங்கள். இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா எக் ஸ்மெல்லு எனக்கு சுத்தமாக வேண்டாம் அப்படிங்கிறவங்க லெமன் யூஸ் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக அந்த எக்கோட ஸ்மெல்லே வராது. இப்போது ட்ரை இன்க்ரீடியன்ஸு பார்க்கலாம். ஸோ 1/4 ஸ்பூன் நம்ம கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுறோம். ஸோ கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் வரும் கேக்கில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது 1 கப்பு மைதா, அதில் 1/4 கப்பு நம்ம வெளியில் எடுக்கிறோம். ஏன்னா ஆல்ரெடி 1/4 கப்பு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணதுனால இதில் இருக்கிற 1/4 வந்து எடுத்துட்டோம். ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா 1 கப், 3/4 கப் மைதா, 1/4 கப்பு கார்ன்ஃப்ளவர். இது கூட பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர். ஸோ நம்ம பிளாக் ஃபாரஸ்ட்டுக்கு மெயினாக அந்த கலர் தருது பார்த்திங்கன்னா அந்த கொக்கோ பவுடர் தான். ஸோ அப்போ தான் அந்த சாக்லேட்டி டேஸ்ட்டி கிடைக்கும். ஸோ கொக்கோ பவுடர் இல்லாதவங்க நம்ம நார்மல் சாக்லேட்ஸ், டைரி மில்க் அது கூட பொடிச்சு போட்டுக்கோங்க. அது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் 1/2 கப் பவுடர் சுகர். ஸோ சுகர் பார்த்திங்கன்னா நல்லா மிக்சிலே பொடிச்சுக்கோங்க. ஸோ இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடரும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா சீவ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் 2 or 3 டைம்ஸ் கூட சீவ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ தான் நம்ம சாஃப்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்ச ஃப்ளஃபி க்ரீம், நம்ம எக்கோட க்ரீம் தான் இது. ஸோ அது கொஞ்சமாக போட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து ஃபோல்டிங் டைப்பில் தான் மிக்ஸ் பண்ணோம். அடுத்தபடியாக அதில் இருக்கிற எல்லாமே எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபோல்டு பண்ணுங்கள். அப்போ தான் அந்த க்ரீமை பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளஃபினஸ் இருக்கும். ஸோ நம்ம கேக்கும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம 1/4 கப் ரிஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில். எண்ணெய் இதுக்கு இவ்வளோன்னு கேட்பீங்க. ஸோ எண்ணெய் வந்து இப்படி அட்லீஸ்ட் 1/4 கப் ஊற்றினா தான் நமக்கு கேக் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகாமல் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ரொம்ப ட்ரைனஸாக இருக்கும். ஸோ அதனால் ஊற்றுங்க, தப்பே இல்லை. அதுக்கப்புறம் இந்த ஸ்டெப் ஃபாலோ பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா ப்ளஸ் 1/4 ஸ்பூன் ஒரு பிஞ்சு இல்லைனா 1/4 ஸ்பூன் சால்ட்டு. அது கூட பார்த்திங்கன்னா வினிகர், ஒரு 1/2 ஸ்பூன் வினிகர். இது மிக்ஸ் பண்ணி நிறைய நுர வரும். அந்த டைம்லேயே பார்த்திங்கன்னா அந்த கேக் பேட்டர் நம்ம ரெடி பண்ணி வச்சுலாம் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து பேக்கிங்க்கு முன்னாடி லாஸ்ட் ஸ்டெப்பில் தான் இது பண்ணணும். இது பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ஸோ நீங்கள் ஓவனில் ப்ரீஹீட் பண்ணி முடிச்சு இல்லை குக்கரில் வைக்கிறீங்கன்னா கரெக்டாக அந்த குக்கர் ப்ரீஹீட் பண்ண பிறகு லாஸ்ட் மினிட்டில் தான் இது பண்ணணும். முன்னாடியே பண்ணாதீங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா சாஃப்ட்னஸ் வரும். ஸோ இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக இது வந்து ப்ரீஹீட் பண்ண அந்த டைமில் தான், லாஸ்ட் டைமில் இது மிக்ஸ் பண்ணுங்கள். கரெக்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கேக் பேன். நான் பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். அதில் வந்து பட்டர் நல்லா தடவி இருக்கேன். அதுக்கப்புறம் அடியில் பாட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா
நான் பட்டர் பேப்பர் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். அதில் ஜஸ்ட்டு நான் பட்டர் க்ரீஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்ச கேக் பேட்டர் அப்படியே ஊற்றுறோம். ஸோ பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வச்சுக்கோங்க. இதில் நான் எந்த வகையான பாலும் ஆட் பண்ணல, இல்லை தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ நம்ம முட்டை, அந்த க்ரீமு ப்ளஸ் அந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் அது மட்டும்தான். இதுக்கப்புறம் டேப் பண்ணிக்கோங்க. ஏன்னா டேப் பண்ணும்போது இந்த ஏர் பபிள்ஸ்லாம் போயிடும். அது இல்லாமல் நம்ம இது வந்து லெவலாக வைக்கணுன்னா நம்ம டூத் பிக்கர் எடுத்துக்கோங்க. அதை வச்சு இது மாதிரி லைனாக போடுங்க. ஜிக்ஸாக்காக போடலாம், இல்லை ஸ்கொயராக போட்டுக்கலாம். பட் இது மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக லெவல் இருக்கும். அது இல்லாமல் தேவையில்லாமல் அந்த ஹோல்ஸ்லாம் சம்டைம்ஸ் வரும். ஸோ அது இருந்தாலும் போயிடும். ஸோ நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஓவனில் தான் வைக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து 180 டிகிரி ப்ரீ ஹீட்டில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ப்ரீ ஹீட் பண்ண ஓவனுக்கு நம்ம கேக் பேட்டர் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இது வந்து 160 டிகிரி செல்சியஸில் 25 மினிட்ஸ் நான் வைக்கிறேன். நான் இதில் ஏன்னா 180 வைக்காதீங்க, 160 வைங்க. சில ஓவன் வந்து மாறும், பட் 160 to 180 தான் கரெக்ட் டெம்பரேச்சர். அதுக்கு மேலே வச்சிடாதீங்க, அப்புறம் ரொம்ப சாஃப்ட்னஸ் இல்லாமல் ட்ரையாக தெரியும் நமக்கு. ஸோ கரெக்டாக 25 மினிட்ஸில் இது ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம கேக் ரெடி. ஸோ நான் எடுத்து நம்ம கேக் டேபிளில் வைக்கிறேன். ஆக்சுவலி இது கேக் ரொட்டேட்டிங் டேபிள். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் பிளேட்டில் கூட வச்சுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு அந்த ட்ரையாக இருக்க லேயரை வந்து கட் பண்ணிடுறேன். இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 11 பண்ணுறேன். ஸோ லெவல் பண்ணும்போது கரெக்டாக அந்த க்ரீம் அப்ளை பண்ணும்போது கரெக்டாக ஃப்ளாட் சர்ஃபேஸ் கிடைக்கும். அதுக்கு வேண்டி ஸோ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்துருக்கு நம்ம கேக்கு. ஸோ இது வந்து நம்ம 4 லேயராக ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கரெக்டாக சென்டரில் கட் பண்ணிவிடுங்க. ஸோ 2 லேயர் வந்துருச்சு. இதை வந்து இன்னும் 2 லேயராக கட் பண்ண போகிறோம். ஸோ கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். ஏன்னா அது சைடாக கட் பண்ணிங்கன்னா அது ஷேப் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் நமக்கு அந்த லேயர் வராது. ஸோ கேர்ஃபுல்லாக கரெக்டாக சென்டராக பார்த்து கட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் நம்ம சுகர் சிரப் அப்ளை பண்ணோம். சுகர் சிரப் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, 1 கப்பு சுகரு, 2 கப்பு தண்ணி, அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கண்டென்ஸ்டு மில்க். நம்ம மில்க் மேட் தான். அதுக்கப்புறம் மில்க் சாக்லேட், இல்லைன்னா நம்ம நார்மல் ஒயிட் சாக்லேட் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் நல்லா கூல் பண்ணிக்கோங்க, ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கோங்க. ஸோ கூலானோடனே ரெடி சுகர் சிரப். ஸோ நார்மல் சுகரும் தண்ணி இருந்தாலே போதும், பட் இது பண்ணும்போது இன்னும் டேஸ்ட் ரிச்சாக இருக்கும். ஸோ அதுக்கு வேண்டி தான் இந்த மெத்தடு. இதை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கடையில் கிடைக்கிற மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் வந்து செர்ரி சிரப்போ இல்லை செரியை கட் பண்ணி நல்லா ஒரு கிரைண்ட் பண்ணி பொடி போட்டுக்கலாம். ஸோ அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா அடுத்தது விப்பிங் க்ரீம் நான் ரெடி பண்ணி வச்சது. அதை வந்து ஜஸ்ட் ஒரு லேயர் அப்ளை பண்ணுறோம். இது டேரெக்டாக அப்ளை பண்ணலாம். இது மாதிரி பைப்பிங் பேக்கில் போட்டு பண்ணும்போது ஒரு ஜஸ்ட் நமக்கு ஒரு திக் லேயராக கிடைக்கும். ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு டேரெக்டாக அப்ளை பண்ணி பார்த்தேன், பட் எனக்கு அந்த லேயர் கிடைக்கல. பட் பைப்பிங் பேக்கில் இது மாதிரி அப்ளை பண்ணி பார்த்தப்போ கரெக்ட் லேயர் வந்துச்சு. நீங்களும் அதே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அது செகண்ட் லேயர். ஸோ முன்ன பண்ண மாதிரி அதே சுகர் சிரப்பு ஜஸ்ட்டு வெட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் விப்பிங் க்ரீம் இதே மாதிரி அப்ளை பண்ணுங்கள். ஸோ நம்ம சுகர் சிரப்புக்கு எந்த அளவு நம்ம வெட் பண்ணுறோமோ நம்ம பார்த்திங்கன்னா அந்த கேக்கு ஜூஸியாக இருக்கும். இல்லைனா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும் போது ரொம்ப ட்ரையாக இருக்கும். நீங்கள் கட் பண்ணி சாப்பிடும் போது உள்ளார கேக் வந்து ட்ரையாக தெரியும். இதே நீங்கள் நல்லா சிரப்பு வந்து நல்லா வெட்டாகிற மாதிரி பண்ணிங்கன்னா ஜூஸியாக இருக்கும். ஸோ நம்ம ஐஸ் கேக்குனால இது மாதிரி ஜூஸியாக இருக்கணும். இல்லைனா நார்மல் ஐஸ்லெஸ் கேக் மாதிரி தான் இருக்கும். ஸோ பெட்டர் நீங்கள் நல்லா வெட் பண்ணுங்கள். ஸோ கேக்கெலாம் எந்த இதுவும் டேஸ்ட்டும் மாறாது. ஸோ நல்லா இன்னும் டேஸ்ட்டு என்ஹான்ஸ் தான் பண்ணும். கடைசியாக பார்த்திங்கன்னா நான் ஃபைனல் லேயர் 4th லேயர் வச்சுருக்கேன். ஸோ அது பார்த்திங்கன்னா நல்லா வெட் பண்ணிவிட்டேன் நம்ம சுகர் சிரப்பை வச்சுட்டு. ஸோ ப்ரஷ் பண்ணுங்கள், இல்லை ஸ்பூனில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம க்ரீமை வச்சு நான் நல்லா டெக்கரேட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நம்ம ஜஸ்ட்டு கார்டு யூஸ் பண்ணி கூட நம்ம பண்ணலாம், இல்லை ஸ்க்ராப்பர் வச்சு கூட பண்ணலாம். ஸோ நீங்கள் டிசைன் வந்து உங்கள் இஷ்டம், எப்படி வேணால் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக பர்ஃபெக்டாக வேணும்னு இல்லை. ஏன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த டேஸ்ட் தான் வரும் நம்ம டெக்கரேஷன். அடுத்தது பார்த்திங்கன்னா டார்க் சாக்லேட்னு நான் வந்து ஸ்க்ராப் பண்ணியிருக்கேன். நம்ம கேரட்டில் துருவல்ல சேம் அதே மாதிரி சாக்லேட், டார்க் சாக்லேட் கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு நீங்கள் கத்தியில் கூட ஸ்க்ராப் பண்ணலாம், இல்லை கேரட் துருவரில் வச்சு பொடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்துடும். அதை திரும்பியும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க, நல்லா கட்டி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் அந்த டஸ்ட் எடுத்து சைடில் மெதுவாக அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப அப்ளை பண்ணால் க்ரீம் வந்து இதாகிடும்.
ஸோ தொட்டும் தொடாமல் ஜஸ்ட்டு அப்படியே சாக்லேட்டு அந்த ஸ்க்ராப்பரை வந்து அப்படியே மெதுவாக டச் பண்ணுங்க, அப்படியே ஒட்டிக்கும். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம க்ரீம் எடுத்து ஜஸ்ட்டு மேலே ஒரு டிசைன் போடணும். அது எப்படின்னா டிசைன் போடலாம், டிசைனாக இல்லைனாலும் கூட பரவாயில்ல, பட் டிசைன் போட்டு அதில் செரியை வச்சா தான் நமக்கு பிளாக் ஃபாரஸ்ட் லுக்கு வரும். ஸோ காலங்காலமாக நம்ம பிளாக் ஃபாரஸ்ட் லுக்கு தான் பார்த்துட்ருக்கோம். சேம் நானும் அதே ஃபாலோ பண்ணுறேன். ஸோ பாருங்கள் நம்ம பிளாக் ஃபாரஸ்ட் ரெடி. ஸோ பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ பாருங்கள் எவ்வளோ டேஸ்டியான கடையில் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்களும் நான் சொன்ன ரெசிபி அண்ட் குவான்டிட்டி அளவில் ஒரே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பரான டேஸ்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸோ ரிசல்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் ரெசிபியோட பார்ப்போம். ஸோ பாய்.